Mataji, Hare Krishna. Okay. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Bhattacharya Brahma Kunde Bhakayana Kaila Brahma Kunde Snana Kari Prabhu Bhiksha Kaila. ஒரு நிமிஷம் இருங்க, நான் 8.24. சாரி அங்க 18வது சாப்டர் எடுத்தேன்ல, அங்க 18 பண்ண உடனே எனக்கு இங்க 18 ஞாபகம் வந்துச்சு. 21 ஒரு நிமிஷம் மத்திய லீலா 8 நானு அங்க 18 இப்பதான் முடிச்சேன் இல்லையா, அதனால அந்த 18 வந்து சாரி. तथापि वे पूछिले तुमी राया रामानंदा तेनो कहे से हना दाशा सूद्र मंदा. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வினவினார், நீங்கள் ராமானந்தராயரா? அதற்கு ராயர் பதிலளித்தார், ஆம், நான் சூத்ர ஜாதியை சேர்ந்தவன், தங்களுடைய கீழ்நிலை சேவகன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி வாசிங்க. स्वाभाविका प्रेमे धनरा उदय करिला दुन्हा आलिंग्य. माताजी 22 माताजी. ஒரு நிமிஷம். ताबेतारे कैला प्रभु धृद आलिंगना प्रेम वेश प्रभु प्रीत्या दोन्ने अचेतना. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராமானந்தராயரை ஆற தழுவிக்கொண்டார். உண்மையில் எஜமானர் சேவகர் இருவரும் பிரேமையின் பரவசத்தில் ஏறக்குறைய உணர்விழுந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. சோ இப்படிதான் இருக்கணும். ஒருத்தர் பக்தியில மேன்மையா போயிட்டே இருக்காங்கனாக்கா, அவங்களுடைய உயர்வான நிலை பக்தியில நான் நிறைய முடிச்சிட்டேன், நிறைய பண்ணிட்டேன்ற அந்த உணர்வு வந்தாலே என்ன ஆகும்னாக்கா அகங்காரம் என்பது வளரும். சோ ஒருத்தர் தான் எந்த இடத்துல நிறைவு பெறவில்லை என்பதை அவர் உணர ஆரம்பித்தா அவருடைய நிலை எவ்வளவு கீழான நிலையில இருக்குன்றது அவர் உணர ஆரம்பிப்பார். சோ பக்தியில ரொம்ப மேன்மையா போனவங்க எப்பவுமே தங்களை ஒரு தங்களுடைய என்ன நம்ம ஒண்ணு அவங்க எதை முடிக்கலன்றத அவங்க நினைவு கூறலாம், இல்லைன்னா அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை என்பதை அவர்கள் உணர ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு கண்டிப்பா வரும். அததான் இந்த இடத்துல ராமானந்தராய் எக்ஸாம்பிள். ராமானந்தராய மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. சோ யாருமே ஈவன் நம்ம பிரபுபாதர் கூட எங்கேயுமே தன்னை தான் கிரேட் டிவோட்டின்றத சொன்னிக்கிறதே கிடையாது. ஸோ அவருடைய ஐ திங்க் முந்தனே தெப்பே உங்களுக்கு ஒரு பாடலை பாடி காட்டினேன் இல்லையா நானு. ஸோ கிருஷ்ணா தவ பக்தி புண்ணியா ஹோய் அந்த பாட்டு, அந்த கிருஷ்ண தவ பக்தி புண்ணிய ஹோய் பாடல்ல அவர் அவ்வளவு கடினமான ஒரு சூழல்ல சிக்கின்றிருப்பார். ஹார்ட் அட்டாக், அந்த ஜலதூத அந்த கப்பல்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஃபுல்லி ஹெல்ப்லெஸ், யாரும் மற்ற நிலை இல்லையா. 2 புக்ஸ், அடுத்து இந்த பெட்டி, சின்ன ட்ரங்க் பெட்டி, அவ்வளவுதான் அவருக்கு. கிருஷ்ணரை மட்டுமே நம்பிட்டு, குருவை மட்டுமே நம்பிட்டு அவர் கிளம்பினார். சோ ஒருத்தர் வாழ்க்கையில கடின ஒரு சூழ்நிலை வரும் பொழுதும் என்ன பண்ணணும், திக்கற்ற நிலையில நம்ம யாரை நம்புறோம்? இறைவனை மட்டும்தான் நம்புறோம் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு பாவம். அப்போ நம்முடைய நிலை எவ்வளவு டிபெண்டன்சியா இருக்கோ, நம்ம எத்தனை அளவுக்கு நாம
இறைவனுடைய பாதங்களை நம்ம நம்பி வாழ்கின்றோமோ அத்தனை அளவுக்கு நாம ரொம்ப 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 கீழதான் இருப்போம்னா. நம்ம வீட்லயே கூட நம்ம எடுத்துட்டாலே பௌதீகத்திலேயே ஒரு அண்ணன் தங்கை, ஒரு அக்கா தம்பி எல்லாம் இருக்கும் பொழுது, ஒரு அக்காவோ தம்பியோ நல்ல நிலையில இருக்கும் பொழுது, அப்ப தம்பியோ அக்காவோ வந்து ஒருத்தர் சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுனாக்கா, அப்ப நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா உள்ளுக்குள்ள, நாம போய் நம்ம தம்பியோ இல்ல அக்காவையோ தொந்தரவு படுத்துறோமே அப்படிங்கிற உணர்வு. நம்முடைய நிலை ரொம்ப கீழா இருக்கே இல்லையா. பௌதீகத்திலேயே நாம் இப்படி யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த பௌதீக கண்ணோட்டத்திலேயே நமக்கு இவ்வளவு உணர்வுகள் தோணும் பொழுது, பக்தியில போகும் பொழுது நம்ம நம்ம சில சமயங்களை நம்ம எதையுமே செய்ய முடியாத ஒரு காலகட்டங்கள் வரும் இல்லையா பக்தியில. சோ அப்போ நமக்கு உடல் உபாதைகளா இருக்கலாம் இல்லையா, 16 ரவுண்ட் ஸ்டாண்டிங் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகலாம் இல்லையா. இது வந்து ஆல்ரெடி இனிஷியேஷன் எடுத்தவங்களுக்கு. சில பேர் கமிட்டடா அந்த 16 ரவுண்ட் பண்ணி அன்னைக்கு அவங்களுக்கு உடல்நிலை சடனா வந்து டவுன் ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது எவ்வளவு வந்து நம்ம வந்து ஹெல்ப்லெஸ்ஸா இருப்போமோ. அப்படின்னா எந்த சப்போர்ட் பண்ணாலும் அது யாரும் முடியாது, அது நாம தான் முடிக்கணும் இல்லையா. 16 மாலை நம்ம கமிட்டடா மனசுக்குள்ள இவந்தோ நம்ம தீட்சையே பெறாம இருந்தா கூட அது 16 மாலை பண்ணாதான் எனக்கு வந்து திருப்தி அப்படிங்கிற அந்த உணர்வு கொண்டு எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா. சோ அப்படி பக்தி சேவை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வரும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, வில் பி டோட்டலி சரண்டர் இல்லையா. இறைவன் அவரின்றி என்னால இந்த ஒரே ஒரு இந்த மவுசை கூட தூக்க முடியாது, அவ்வளவுதான். இந்த போனை எடுக்க முடியாது, ஒரே ஒரு குச்சி கூட என்னால் தூக்க முடியாது. சில சமயங்கள்ல நம்முடைய உடல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுதா இல்லையா. இது வந்து உடல் சம்பந்தப்பட்டது. சில சமயத்துல ஆதி பௌதிகம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படும். அப்ப நமக்கு பிடிக்காத ஒருத்தர் கிட்ட போய் நம்ம வந்து அவங்க கிட்ட கெஞ்சி நிற்கக்கூடிய நிலைகள்லாம் ஏற்படும் இல்லையா. இதெல்லாம் கூட நம்ம பார்த்திருக்கோம். சோ எப்பவுமே வாழ்க்கையில நாம சார்ந்து இல்லாம நாம சுதந்திரமானவர்கள் என்ற நிலை எப்பொழுதுமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம உணரணும். ஆனா யார்கிட்ட சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம நினைக்கிறோம் பௌதிகவாதியா இருக்கிறவன் இவன் மேலதான் நான் சார்ந்திருக்கேன் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கும். ஆனா அது தற்காலிகமாக சார்ந்து இருக்கக்கூடிய தன்மை. இன்னைக்கு இந்த ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க அந்த பக்கம் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க வந்து இவரை நம்பி இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில இந்த சீட் வந்து ஸ்வாப் ஆயிடும் இல்லையா. அப்ப அங்க இருக்கிறவங்க இங்க வருவாங்க, இங்க இருக்கிறவங்க அங்க போய் அவர் வந்து இவர்கிட்ட வந்து சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். லைஃப் இஸ் எ சைக்கிள் இல்லையா. ஆனா எப்பவுமே சார்ந்து இருக்கக்கூடியது யாரு, நம்ம இறைவனைத்தான். இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் அங்க, பரமாத்மா நம்ம மிக மிக அருகில் இருக்கிறவர் யார் நமக்கு, பரமாத்மா தான் இல்லையா. அவராலதான் இந்த ஜீவன் வந்து இயங்கின்னு இருக்கு. அவர் இல்லை என்றால் இந்த ஜீவன் இயங்காது இல்லையா. சோ அப்ப அந்த ஜீவன் இயங்கக்கூடிய அந்த தன்மை வந்து ஏற்படுத்தக்கூடிய நிலையில யார் இருக்கிறது, பகவான். சோ அப்போ இந்த ஜீவன் அந்த பகவான் இல்லைன்னா என்ன ஆகும், இந்த ஜீவன் வந்து செயல்படும், மரணம் என்பது ஏற்படும். சோ 24/7 நம்ம தாயினுடைய கருவுல ஜனிச்சதுல இருந்து அதாவது மண்ணுக்கு செல்ற வரைக்குமே இடைவிடாது நம்மளை இயக்கி கொண்டிருப்பவர் யார், எல்லாம் வல்ல இறைவன். சோ நாம தானா இயங்குறது கிடையாது, we are totally dependent இல்லையா. சோ அப்போ அந்த ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும் பொழுது அப்ப நாம எவ்வளவு கீழான நிலையில இருக்கோம் நாம உணர ஆரம்பிக்கணும் இல்லையா. உணர ஆரம்பிக்கணுமா இல்லையா, கண்டிப்பா ஆரம்பிக்கணும். சோ அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய பட்சத்துல நாம இந்த இடத்துல சுதந்திரமா செயல்பட்டு இருக்கோம், நான் சொன்னதுதான் நடக்கணும் இல்லையா. அகங்காரத்தையும் அதிகாரத்தையுமே நாம பிரயோகிக்க கூடாது, அது மிக தவறானது இல்லையா. சோ நம்ம வீட்லயே கூட நம்ம ரொம்ப அராஜகமா நடக்கக்கூடிய 4 பேர் இருக்காங்களோ அத்த ஒருத்தர் வந்து ரொம்ப டாமினண்டா இருப்பாங்க இல்லையா. அவங்க சொன்னது மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. அங்கே வந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய இதுல வந்து ஈடுபாடு இருக்காது, அன்பு இருக்காது இல்லையா. ஆனா அதே அன்பு கொண்டு நாம குடும்பத்துல வந்து நம்ம வந்து ரூல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா. ஒரு அதிகாரமான பொசிஷன்ல இருந்து அந்த பொசிஷனுக்கு தேவையான செயல்கள்ல அதிகாரத்தை வந்து செலுத்துவது தவறு கிடையாது. ஆனா அன்பு கொள்ள வேண்டிய இடத்துல வந்து நாம அதிகாரத்தை நாம வந்து பிரயோகிச்சா அதனால எந்த பயனும் கிடையாது. சோ
ஏன்னா அனைவருமே சேவகர்கள் தான் இல்லையா? இங்க யாருமே வந்து எஜமானன் கிடையாது. யாருக்கு சேவகர்கள்? எல்லாம் வல்ல இறைவனுக்கு சேவகர். அதை நாம உணர ஆரம்பிக்கும் பொழுது நாம எவ்வளவு கீழான ஒரு நிலையில இருக்கோம் அப்படிங்கறது வந்து நல்லா புரிய ஆரம்பிக்கும். சோ இங்க சைத்தன்ய மகாபிரபு ராமானந்தராய பார்த்து நீங்க தான் ராமானந்தராயா, ஏன்னா அவர் வந்து அந்த அரச இதுல இருந்து வந்தார் இல்லையா? சோ அதனால அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறார், இவர் தான் ராமானந்தராய் இருக்கும். அவர் கேட்ட கொஸ்டினுக்கு இமீடியட்டா அவர் என்ன ரிப்ளை பண்றார்? நானே அந்த கீழான நிலையில இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறத வந்து சொல்றார். சோ தன்னுடைய நிலை ரொம்ப தாழ்மையான நிலை என்பதை அவர் வந்து நான் சூத்ரன் அப்படின்ட்டு சொல்றார். மாதாஜி உடனே இருக்கனால தன்னை சேவகன்னு சொல்லிக்கிறார் இல்லையா மாதாஜி? எஸ், நாம எல்லாருமே சேவகர்கள் தான். ஆனா அவர் அதை உணர்ந்திருக்கார், நாம உணரல, அவ்வளவுதான் வித்தியாசம் இல்லையா? The master and the servant are almost lost consciousness due to ecstatic love. சோ அவருடைய நிலைய வந்து அவர் எவ்வாறு அதை வந்து எடுத்துரைச்சாரோ, அதாவது சைத்தன்ய மகாபிரபு அவர் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். அவர் அந்த பிரேமையில பரவசத்துல ஆலிங்கனம் பண்ணிக்கிறார், இவரும் அந்த பரவசத்துல இருக்கார். இருவருமே பரவச நிலையில தன்னையே இழந்த நிலையில இருக்காங்க. ஸ்வாபாவிகா பிரேமே தொன்னாரா உதய கரிலா தூன்ஹா ஆலிங்க யாதுனே பூமி தே பாதிலா. ஹரே கிருஷ்ண. அவன் இடையிலான இயல்பான பிரேமை இருவரிலும் எழுச்சி பெற்றது. ஆலிங்கனம் செய்தபடியே அவர்கள் இருவரும் நிலத்தில் வீழ்ந்தனர். பொருளுரை: ஸ்ரீல ராமானந்தராயர் கோபி விசாகையின் அவதாரம் ஆவார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே என்பதால் விசாகைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில் இயல்பாகவே பிரேமையின் எழுச்சி இருந்து வந்தது. ஸ்ரீமதி ராதாராணியும் கிருஷ்ணரும் இணைந்து அவதாரமே ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய மகாபிரபு. ஸ்ரீமதி ராதாராணிக்கும் உதவும் முக்கிய கோபியர்களின் ஒருத்தி கோபி விசாகை. இவ்வாறாக ராமானந்தராயருக்கும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவுக்கும் இடையிலான இயல்பான அன்பு எழுச்சி பெற்று அவர்கள் ஆலிங்கனம் செய்து கொண்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ சில இடங்கள்ல அர்ஜுனர் கூட சொல்ல, நம்ம ஐ திங்க் நான் ஒன் ஆஃப் த செஷன்ஸ் நம்ம டீச்சர்ஸ் பேசுறத நான் கேட்டிருக்கேன். நான் டீச்சிங்ஸ் ஆஃப் பாகவதம் டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா சரிதாமிரதம் வாசிக்கல. ஓகே, ஸோ இங்க ராமானந்த ராய் உங்களோட சேர்ந்துதான் இப்ப இந்த ராமானந்த ராயை பத்தி நம்ம வாசிக்கிறேன். ஆனா அவர் யாருன்னா கோபி விஷாக்கா அவனுடைய அவதாரம். அந்த அஷ்ட சகீஸ்ல விஷாக்கா, லலிதா விஷாக்கா இல்லையா? அவங்க அந்த கிட்டவே இருப்பாங்க பாருங்க, பக்கத்துலயே 2 பேர், லலிதா அண்ட் விஷாக்கா. சோ அந்த அஷ்ட சகீஸ் ராமானந்தராய் யாருன்னாக்கா விஷாக்கா கோபி. இங்க சைத்தன்ய மகாபிரபு யாரு? அதாவது கிருஷ்ணர் மற்றும் ராதை இருவனே இல்லையா? இருவருமே காம்பினேஷன். தேர் ஆர் நேச்சுரலி அவேக்கனிங் த லவ். ஸோ கோபியர்களை காட்டிலுமே நாம் எல்லாருமே கோபியர்களை தான் வணங்கணும். அந்த அஷ்ட சகீச நம்ம வணங்கினாலே அவர்களுக்கு வந்து நாம திருத்தொண்டு பண்ணறோன்றதாலே ஆட்டோமேட்டிக்கலி அவர்களுடைய கருணை பெற்றா கிருஷ்ணருடைய கருணை கண்டிப்பா பெற்றுவிடும். இதுதான் வந்து வர்ஷிப்பிங் வே. எப்படி நம்ம குரு மகாராஜ், ஷில பிரபுபாதர் அப்படின்னு பக்தி சித்தாந்த சரஸ்வதி இல்லையா? சோ இப்படி நம்ம கௌர கிஷோதாஸ் பாபாஜி, அதுக்கு அடுத்து வந்து இவர் யாரு பக்தி வினோத தாகூர், அதுக்கு அடுத்து வந்து ஜெகநாத் மிஸ்ரா பாபாஜி. சோ இப்படி எல்லாமே வந்து நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஷட் கோஸ்வாமிகள், இப்படி நம்ம படிச்சுக்கிட்டே வரோம் இல்லையா? அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அதுக்கப்புறம் கிருஷ்ணன். ஸோ இப்படி இந்த பரம்பரை நம்ம இப்படிதான் நம்ம எடுத்துட்டு போறதே. ஸோ இங்கே அந்த அஷ்டசகி, அஷ்டதலிஷாகா பிருந்தாவன அந்த பாட்டு இருக்கு இல்லையா? சோ அதுக்கு எல்லாமே நம்ம அந்த இது வந்து பாடுறது யாருக்காகன்னா அஷ்டசகி அவங்களுடைய கருணை பெறுவதற்காகத்தான் அந்த பாடலை. இங்கே விஷாகா, சோ விஷாகா என்பது கோபி இல்லையா? சோ அவங்க இங்கே ராமானந்தராயும் சைத்தன்ய மகாபிரபுவும் ஆலிங்கனம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? சோ இந்த ஏன்னா அவங்க வந்து விஷாகா இஸ் த பிரின்சிபல் கோபி, அதாவது முதன்மை கோபி, அசிஸ்டிங் ஸ்ரீமத் ராதாராணி. தட்ஸ் த நேச்சுரல், இயற்கையிலேயே அவங்க இருவருக்குமே வந்து அன்பு என்பது எழுச்சி விட்டுறது. அதனால அவர்கள் இருவரும் ஆற தழுவுகிறார்கள். அதனால அவர்கள் உணர்வின்ற பொழுது இருவருமே வந்து நிலத்துல விழு. ஸ்தம்பா ஸ்வேதா அஸ்ரு கம்பா புலக வைவர்ணயா தூன்ஹாரா முக்தே சோனி கத்கதா கிருஷ்ணா வர்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர்கள்
ஒருவரை ஒருவர் ஆலிங்கனம் செய்த போது ஸ்தம்பித்தல், வியர்வை, கண்ணீர், நடுக்கம், நிறம் வெளுத்தல், மயிர்கூச்செறிதல் ஆகிய பரவச சின்னங்கள் தோன்றின. கிருஷ்ணா என்னும் சொல் அவர்களது வாயிலிருந்து தழுதழுத்தபடி வெளிவந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ் இல்லையா? சோ ஒருத்தர் அந்த பிரேம பக்தியில போகும் பொழுது தன்னையுமே அறியாம இறைவனை பற்றியான அந்த அந்த பக்தியினுடைய பாவம் இல்லையா, கீர்த்தனம் இதெல்லாம் தானா வரும் இல்லையா. ஸ்தம்பித்து போறது, பேரலிசிஸ்னா அப்படியே ஸ்டாப் இல்லையா. இந்த கை கால் கூட பாத்தீங்கன்னா பேரலிசிஸ்னா உணர்வின்றி போறது இல்லையா. உணர்வின்றி போறதல், அப்புறம் வந்து வேர்த்து கொட்டுறது இல்லையா, அப்புறம் நடுக்கம் ஏற்படுறது இல்லையா, கண்ணுல தார தாரையா தண்ணி வர்றது, முகம் வெளுவெளுத்து போறது இல்லையா, அப்புறம் உடல் மீது இருக்கக்கூடிய அந்த இது மயிர்கால்கள் வந்து அப்படியே கூச்சம் எடுத்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா நிக்கிறது. சோ இந்த கண்ணுல தார தாரையா தண்ணி வரும் பொழுதும் ஷிவரிங் வரும் பொழுதும் இது ரெண்டுமே வந்து டோட்டலி ஆப்போசிட் பிஹேவியர் ஆக்சுவலி. இது நம்ம உண்மையிலேயே ஒருத்தருக்கு வந்து அந்த கடவுள் உணர்வு வந்து அவர் வந்து இது பண்றாரான்றத வந்து இந்த அறிகுறிகளை வச்சு நம்ம சொல்லிடலாம். பேரலிசிஸ் போது அவங்களுக்கு இந்த மெட்டீரியலா இருக்கக்கூடிய இந்த இதுல வந்து அவங்க துண்டித்து விட்டுருப்பாங்க. அவங்க இறைநிலையோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. பௌதிகத்திலிருந்து அவங்க துண்டிக்கப்பட்டு அப்படியே ஜாம் அப்படியே நின்னுடும். வியர்வை வரும். வியர்வை வந்தா மயிர் கூச்சம் வந்து பாத்தீங்கன்னா வராது. இது ரெண்டும் கான்ட்ரடிக்டரி. ஓகே. சோ வியர்வை வந்தாக்கா அப்படியே அந்த மயிர்கால்கள் எல்லாமே வந்து அப்படியே பிளாட்டன்ட் ஆயிடும். நீங்க வேணா பாருங்க, நிக்காது. ஸோ இட் டோட்டலி கான்ட்ரடிக்டரி. ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தாதான் அவங்க உணர்வுல இருக்காங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் நிஜமாவே அவர் வந்து கடவுள் உணர்வுல தான் இருந்து செயல்படுறாரான்றத வந்து அவங்களுடைய பாடி சிம்டம்ஸை வச்சு நம்மளால கண்டுபிடிச்சுக்கணும். ஸோ வியர்வை வந்தால் கண்டிப்பா அந்த மயிர் கூச்சம் வராது. அதையும் நம்ம கண்ணுல தாரதாரியா நீர் வரும் பொழுதும் அந்த மயிர் கூச்சம் என்பது வராது. ஆனா ஷிவரிங் வரும்போது மயிர் கூச்சம் வரும். ஓகே. இது எல்லாமே வந்து இந்த நம்ம அறிகுறிகளை வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இருவருமே கிருஷ்ணா. ஏன்னா இங்கே சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து தன்னை வந்து கடவுள் என்று அவர் இன்னும் எங்கேயும் காட்டிக்கல அவர்கிட்ட இல்லையா. தான் ஒரு பக்தன், அவர் ஒரு பக்தன். ஆனா இருவருமே கிருஷ்ணா என்ற நாமத்தை கொண்டு அவர்கள் பேரானந்தம் கொள்கிறார். தேக்கியா பிராமணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ராமானந்தராயர் அர்ஜுனன் சொல்லுவாங்க மாதாஜி. ஆமா. ஆனா இந்த இடத்துல வந்து இன்கார்னேஷன் ஆஃப் விஷாகா சொல்லியிருக்காங்க. ஓகே. அது என்னன்றத வந்து நீ தர்மா பார்க்கலாம். இனிமே இந்த அத்தியாயத்துல வரும் எதற்கு அர்ஜுனராக பேசப்பட்டார். டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபுல நீங்க கண்டிப்பா படிச்சிருப்பீங்க இல்லையா. நான் இன்னும் வாசிக்கல. ஸோ இந்த பாகம் தான் உங்களுக்கு டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யாலே வந்து நிறைய வரக்கூடிய பாகம் இல்லையா. ராமக்கும் சைத்தன்ய மகாபிரபுக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் வந்து ரொம்ப டீடைலா பேசப்படுறது. இஃப் ஐ எம் ரைட், கரெக்ட் இல்லையா? தேக்கியா பிராமணா கணேரஹைலா சமத்காரா வைதிக பிராமணா. வைதிக பிராமணா என்பது வேத சாஸ்திரங்கள்ல விற்பனரா இருக்கக்கூடிய பிராமணன். சபகாரேன விசாரா. எஸ் ரேவதி மாதாஜி. ரேவதி மாதாஜி இல்லையா? कृष्ण माताजी வாசிங். हरे कृष्ण माताजी. टेक्स्ट 24 தான் மாதாஜி. 25. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமய சடங்குகள் மீது பற்றுதல் கொண்டு மாற்று யோஜனைகளை என்றும் சிந்திக்காத வைதிக பிராமணர்கள் பிரேமையின் அந்த பரவச தோற்றத்தினை கண்டு திகைப்புன்றனர். அவ்வெல்லாம் பிராமணர்களுக்கு பின்வருமாறு யோசிக்க தொடங்கினாரே. கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஏன்னா அங்க ராமானந்தராய் வந்து ஒப்லேஷன்ஸ் சொன்னா ரிச்சுவல்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்றது இல்லையா. வேத இது பிரகாரமே வந்து ஒப்லேஷன்ஸ்னா இப்ப பாத்தீங்கன்னா நீ ஒரு நதிக்கரை ஓரம் போய் நீரை விட்டு வந்து தர்ப்பணை விடுறது இதெல்லாம் பண்ணுவாங்களே, அதுதான் ஒப்லேஷன்ஸ் சொல்லுவாங்க. சோ அதற்கு அவர் வந்து வேத விற்பனர்களா இருக்கக்கூடிய பிராமணர்களையும் அழைச்சிட்டு வந்திருந்தார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த நிலையை கண்டு அவங்களுக்கு வந்து வியப்பாக ஸ்ட்ரக் வித் வண்டர், அங்கேயே ஆச்சரியமா நின்று போயிடுறாங்க. அவங்க வந்து பின்வருமாறு, ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுடைய இப்போ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கறது வந்து பின்வருமாறு வரக்கூடிய ஸ்லோகங்களை சொல்லப்பட்டதா சொல்லப்படுது. ஸ்டீரியோ டைப் அப்படின்னா சொன்னதையே சொல்லும் கிளிப்பிள்ளை மாதிரி இல்லையா. வேதங்களை வந்து
அத அதாவது பட்டனம் பண்ணக்கூடியவங்க, இது அடுத்து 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 ரிக்வேஜம் எதிர்வேஜம் எது வேணாலும் அவங்க வந்து இந்த வேத சாஸ்திரங்களை வந்து நல்லா வந்து சொல்லிட்டு போவாங்க. ரிச்சுவலிஸ்டிக் who are following the Vedic principle saw this ecstatic manifestation இல்லையா? இந்த பரவச நிலையை கண்டு அவங்க அப்படியே திகைப்புற்று பின்வருமாறு அவங்க வந்து செயல்பட தொடங்குகிறார்கள். ஹேதா சந்யாசீரா தேஜ ஜேகி பிராம சமானா சமாஹா சூத்ரே ஆலிங்கியா கேனே கரேனா கிரனந்தானா. எஸ், வேற யாரெல்லாம் புக் வச்சிருக்கீங்களோ வாசிங்கோ ஒரு ரவுண்ட். யாரும் இல்லையா? விஜயகுமாரி மாதாஜி, கலாவதி மாதாஜி வாசிங்கோ. கலாவதி மாதாஜி இல்ல மாதாஜி, கரண்ட் இல்ல மாதாஜி, நெட் இல்ல. நோ ப்ராப்ளம், ஃபைன் ஃபைன், வாய்ப்பு. ஓகே, பிரேமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிராமணர்கள் நினைத்தனர் இந்த சந்நியாசி பிரம்மனை போன்ற பொலிவுடன் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. ஆனால் சமுதாயத்தின் 4ஆம் நிலையில் உள்ள சூத்திரனை ஆலிங்கனம் செய்து இவர் கண்ணீர் விடுவது ஏன்? கொஷின், பிக் கொஷின் மார்க் இல்லையா? சோ சைத்தன்ய மகாபிரபுனுடைய வதனத்தை வந்து அவங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு ரொம்ப ஈர்க்கிறாங்க. லஸ்டர்னா மோகம் இல்லையா? அவருடைய வதனத்தை கண்டு இந்த பிராமணர்கள் வந்து ஈர்க்கப்படுகிறார்கள். அவ்வளோ, அதாவது அவர் உடல்ல இருந்து பிரகாசம் வருகின்றது. ஆனாலும் இவர் ஏன் இப்படி அழுதுண்டே போய் அவரை வந்து ஆலிங்கனம், சூத்ரரா இருக்கக்கூடிய ராமானந்தராய தழுவிக்கிறாரு? 4th ஆர்டர் சூத்ரர் இல்லையா? அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா சொல்லப்படுகிறது. ஏஹி மகாராஜா மகா பண்டிதா கம்பீரா சன்யாசீரா ஸ்பர்ஷே மட்டா ஐலா அஸ்தீரா. எஸ், பத்மா மாதாஜி. அவர்கள் நினைத்தனர் இந்த ராமானந்த ராயர் இப்பகுதியின் ஆளுநர், மிகவும் கற்றறிந்த பண்டிதர், கம்பீரமான மனிதர். ஆனால் இந்த சன்னியாசியை தீண்டிய மாத்திரத்தில் இவர் பைத்தியம் போன்று நிலை குலைந்துள்ளார். ஹரே கிருஷ்ணா. அவரும் இல்லையா ஸ்பர்ஷம் இல்லையா? சோ ராமானந்தராய் வந்து நல்ல நிலையில இருக்கக்கூடிய கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னா எந்த பெரிய பகுதின்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹைலி லேர்னட் இல்லையா? நல்லா படிச்சவர், உறுதி கொண்ட மனசை கொண்டவர், மகா பண்டிதரும் கூட அவர். சோ அப்படிப்பட்டவரை இவர் வந்து சூத்ர நிலையில இருக்கக்கூடியவர், சூத்ரத்துல பிறந்தவர். ஆனா அவருக்கு இதெல்லாம், இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே உண்டு. ஆனா இந்த சன்னியாசி வந்து இவரை பை டச்சிங் த சன்னியாசி, அவரும் வந்து ஒரு பித்து பிடிச்ச போல ஆயிட்டாரே. யாரு? ராமானந்தராய். அவரை பத்தி சொல்றாங்க. எஸ், வசந்தி மாதாஜி வாசி. ஏய் மாதா விப்ரகணா பாவே மானே மானா விஜயி தே லோகாதேகி பிரபு கைலா சம்வர்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ராமானந்த ராயரின் செயல்களை பற்றி பிராமணர்கள் இவ்வாறு நினைக்கையில் அந்த வெளியாட்களை கவனித்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது தெய்வீக உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டார். பொருளுரை: ராமானந்த ராயர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தார். எனவே அவர் பகவானின் அந்தரங்க வட்டத்தில் இருக்கக்கூடியவர், சஜாதியர் என்று ஏற்கப்படலாம். இருப்பினும் வேத சடங்குகளை பின்பற்றும் பிராமணர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அந்தரங்க உறவிற்கு தகுதியற்றவர்கள் என்பதால் அவர்கள் விஜயாதிய லோக என்று அறியப்படுகின்றனர். வேறு விதமாக கூறினால் அவர்கள் தூய பக்தர்கள் அல்லர். ஒருவர் மிகவும் கற்றறிந்த பிராமணராக இருக்கலாம், ஆனால் அவர் தூய பக்தராக இல்லாவிடில் அவர் விஜயாதிய வெளி ஜாதியை சேர்ந்தவராக, அதாவது பக்தி தொண்டிற்கு வெளியில் இருப்பவராக, அபக்தராக கருதப்படுகிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் ராமானந்த ராயரும் பரவசத்தில் தழுவி கொண்டிருந்த போதிலும் வெளியாட்களாக பிராமணர்களை பார்த்த மாத்திரத்தில் மகாபிரபு தமது தெய்வீக உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டார். தேங்க்யூ மாதா. ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. வேத சாஸ்திரங்கள்ல வந்து இப்பதான் அங்க படிச்ச ஸ்லோகம், அதனுடைய கனெக்ஷனே இது. இன்னைக்கு நிறையவே கனெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கார். வேத சாஸ்திரங்கள்ல வந்து விப்ரா இல்லையா? அது எல்லாமே கரைச்சு குடிச்சிருந்தாலும் வேத சாஸ்திரங்களுடைய நோக்கம் என்ன? இறைவனை, எல்லாமல்ல இறைவனை புரிந்து கொள்வது என்று உணராத பிராமணர்கள், they are considered as a non-devotee only.
சோ இப்போ ராமானந்தராயும் அடுத்து வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் ஆலிங்கனம் செய்து கொள்ளும் பொழுது இந்த பிராமணர்கள் வேதங்கள் விற்பனா இருக்கிறவங்களுடைய அந்த மனபாவத்தை உணர்ந்தவர் அவருடைய அந்த தெய்வீகமான உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தி விட்டார். எதற்காக கட்டுப்படுத்தினார்? அவருடைய உணர்வுகள் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்த பிராமணர்களால புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? ஏன்னா தே ஆர் நாட் ஏ பியூர் டிவோட்டி இல்லையா? அவர் எஸ்பெஷலி வந்து பைசாக்காக வந்து நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள் சொல்லும் பொழுது அதுல ஈடுபாடு இல்லைன்னா இறைவன் மீது பக்தி என்பது கிடையாது. சோ ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் மீது பக்தி இல்லாத நம்ம வந்து சொல்லும் பொழுது அவர் ஒரு பக்தர் அல்லர் என்பதை மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியும். அந்த நினைவு அந்த ஒரு இதுல இருந்துதான் இந்த இடத்த வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ இன்டிமேட் கனெக்ஷன். சோ அதாவது வேத சாஸ்திரங்கள் மட்டுமே நம்ம ஃபாலோ பண்றோம், ஆனா இறைவனோட சம்பந்தத்தை வச்சு கொள்ளாம இருக்கக்கூடியவங்களுக்கு தான் விஜயதீத லோகா அப்படின்னா அந்த இறைவனோட சம்பந்தமற்ற நிலையில இருக்காங்க. இங்க ஆல்ரெடி சொல்லி லோகே தேகி அவுட் சைட் பீப்புள் இல்லையா? விப்ரா கணா, விப்ரானாலே பிராமணர்கள் தான் வேத சாஸ்திரங்கள்ல விற்பனர், ஆனா உணர்வற்ற நிலையில இருக்கிறவங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸோ எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால அவருடைய ரெஸ்ட்ரெயின்ட் லார்ட், அதாவது சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, அப்படியே உணர்வுகளை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சார். அவருடைய தெய்வீகமான உணர்வுகளை அவர் வந்து இந்த அவுட் சைடர்ஸ் பிராமணாஸ், அவர்கள் பக்தர் அல்ல, அவங்க முன்னாடி அதை வெளிப்படுத்த அவர் வந்து விருப்பம் கொள்ளலை. சுஷ்டஹான துனே சே ஸ்தானே தே வசீலா தாபே ஹசி மகாபிரபு கஹிதே லாகிலா. எஸ் வாசிங்கோ. அடுத்து அவர்கள் இருவரும் தங்களது இயல்பு நிலைக்கு திரும்பியதும் அமைதியாக அமர்ந்தனர். புன்னகை பூத்தபடி ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பின்வருமாறு பேசத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. அவங்க அந்த நிலை பரவச நிலையிலிருந்து வெளியே வந்த பிறகு அமைதியாக அமர்ந்து கொண்டார். மேலும் சைத்தன்ய மகாபிரபு புன்னகை பூத்த வண்ணம் ராமானந்தராயை பார்த்து பின்வருமாறு பேசலாகிறார். சர்வோபௌம பட்டாச்சாரியா கஹிலே தோமாரா குணே தோமாரா மிலிதே மோரே கரிலாயதனே. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வபௌம பட்டாச்சாரியர் உங்களுடைய நற்குணங்களை பற்றி எடுத்துரைத்து உங்களை நான் சந்திக்க வேண்டும் என்பதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்டார். ஹரே கிருஷ்ண. ஏன்னா அவ்வளவு சொன்னார், ஒரே ஒரு வேண்டுகோள் அப்படின்ட்டு இவரை பத்தி பெருமிதமா சொல்லி அவர் வந்து இவரை கண்டிப்பா சந்திக்கணும்ன்ற ஒரு வேண்டுகோளை வச்சிருந்தார். இப்போ உங்களுடைய நற்குணங்களை எல்லாம் வந்து சர்வபௌம பட்டாச்சாரியை எடுத்துரைச்சு உங்களை நான் கண்டிப்பா சந்திச்சே ஆகணும்ன்ற அந்த இது வந்து விருப்பத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்கிறதா இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். எஸ் ரேவதி மாதாஜி வாசிங்கோ. தோமாரா மிலி மோரா ஏத ஆகமன பைலே ஹைலா அன்யாசே பைலோன் தர்ஷனாக. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்மையில் நான் இங்கே வந்தது தங்களை காண்பதற்காகவே, எந்த முயற்சியும் எடுக்காமலேயே தங்களை சந்தித்து மிகவும் நல்லதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஸோ அவர் எந்த முயற்சியும் எடுக்கல, தானாவே அது அமைஞ்சிருச்சு. ஸோ உங்களோட இப்ப நான் யுவர் இன்டர்வியூ, யூ காட்டன் யுவர் இன்டர்வியூ இன்ட்ரோடக்ஷன் இல்லையா, அறிமுகம் ஆயிட்டேன் நான் நீங்க அப்படிங்கறது வந்து சொல்றாரு. நல்லதாயிற்று அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு அவர் வந்து. ராயா காஹே சர்வபௌமா கரே பிரித்ய ஜானா பரோக்ஷே மோரே ஹீதே ஹாயா சாவாதானா. எஸ் வேற யார் வாசிக்கணும்? பிரேமா மாதாஜி ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா. ராமானந்தராயர் பதிலளித்தார். சார்வபௌம பட்டாச்சாரியார் என்னை அவருடைய சேவகனாக நினைத்து நான் இல்லாத நேரத்திலும் கூட எனக்கு நன்மை செய்வதில் மிகவும் கவனமாக உள்ளார். ஹரே கிருஷ்ணா. See how he thinks he is a servant to even to சர்வபௌம பட்டாச்சாரியாக்கு இல்லையா? ஸோ நான் அவருடைய சேவகன். அதுக்கு ராமானந்தராய் ரிப்ளை பண்றார். ஸோ நான் அவர் முன்னாடி இல்லைன்னாலும் என்னை பற்றி எடுத்துரைச்சிருக்காருன்னா அவருடைய சேவகன் என்பதை நான் இந்த இடத்துல ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிறேன். எஸ் வசந்தி மாதாஜி வாசி. தான்றே கிருபயா பைனு தோமாரா தர்ஷனா ஆஜி சாபலா ஹைல மோரா மனுஷ்ய ஜமானா. அவரது கருணையினால் இன்று உங்களுடைய தரிசனத்தை பெற்றுள்ளேன். அதனால் தனது மனித பிறவி இன்று வெற்றி அடைந்து விட்டதாக கருதுகிறேன். எஸ் எஸ் தட் இஸ் ட்ரூ ஒன்லி இல்லையா? இறைவனுடைய தரிசனத்தால் நம்முடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றத்தினுடைய
இது வந்து நிறைவு பெற்று விட்டது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. எஸ், பத்மா மாதாஜி வாசிங்க. சர்வபௌமே தோமார கிருபா தாரே ஹே சிஹனா அஸ்பர்ஷ்ய ஸ்பர்ஷி லேஹானா தான்றே பிரேமாதீனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்கள் சர்வபௌம பட்டாச்சாரியாரின் மீது விசேஷ கருணை வழங்கியுள்ளதை என்னால் காண முடிகிறது. அந்த கருணையினால் தீண்டத்தகாத என்னையும் தீண்டியுள்ளீர்கள். உங்களின் மீதான அவரது அன்பே இதற்கு காரணமாகும். இது யார் மாதாஜி சொல்றா? இது வந்து இவர் ராமானந்த ராய் சொல்ற. சோ ராமானந்த ராய் சைத்தன்ய மகாபிரபு பார்த்து சொல்றார், சர்வபௌம பட்டாச்சாரியோடைய ஸ்பெஷல் மர்சி, அதாவது தனிப்பட்ட அக்கறை இல்லையா, அது என் மீது விழுந்திருக்கு, கருணை எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால்தான் அவர் என்ன வந்து உங்ககிட்ட வந்து என்னை வந்து சந்திக்கும்படி சொல்லியிருந்தார் இல்லையா. சோ ஆனா எனக்கு உங்களுடைய தரிசனம் கிடைச்சது. அதனால யூ ஹவ் டச்டு மீ இல்லையா, நீங்க என்ன வந்து தொட்டீங்க. சோ ஆல்தோ ஐ எம் an untouchable, நான் தீண்டத்தகாதவன், ஆனா நீங்க என்ன ஆலிங்கனம் பண்ணிட்டீங்க. இது ஒன்லி உங்களுடைய அன்பினால் மட்டுமே. இஸ் ஒன்லி டியூ டு இஸ் அவருடைய அன்பு. இஸ் பிக் லெட்டர் எச்னாக்கா பகவானுடையது. இங்கே பகவான் யாரு? சைத்தன்ய மகாபிரபு. ஸ்மால் எச் இருக்கிறதுனால வந்து இது வந்து யாரை ரெஃபர் பண்றாரு? சர்வபௌம பட்டாச்சாரியா. இது எல்லாம் எனக்கு கிடைச்சது சர்வபௌம பட்டாச்சாரியோடைய அன்பினாலதான் அப்படின்னு சொல்றாரு. கஹான் துமி சாக்ஷாத் ஈஸ்வர நாராயண கஹான் முனி ராஜா சேவி விஷயி சூத்ரதாமா. எஸ், புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாட்சாத் முழுமுதற் கடவுள் நாராயணரான நீங்கள் எங்கே? அரசாங்க சேவகனாகவும் பௌதிக செயல்களில் ஈடுபடுபவனாகவும் சூத்திரனை காட்டிலும் தாழ்ந்தவனாக இருக்கும் நான் எங்கே? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதீக செயல்கள் ஈடுபடுறவங்க எல்லாருமே சூத்ரர்கள் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில வந்து ரொம்ப அழகா வந்து புரிஞ்சுக்கிறார். எஸ், ஒன்லி பௌதிக லாபம், இறைவனற்ற நிலை, இது ஒன்லி சூத்ரா தான் பண்ணுவோம். இறைவனை சம்பந்தப்படுத்தி நாம பக்தி கொண்டு இறைவனால் கருணை பெற்று நம்முடைய பௌதீக செயல்களை பக்குவமா எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க சூத்ரன் கிடையாது. அவன் எந்த வர்ணத்தை சார்ந்தவனோ அந்த வர்ணத்துல அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம். ஆனா வெறும் பௌதீகம் அப்படின்னு நினைச்சாக்கா, ஏன்னா இஸ் அ கவர்னர், அவருக்கு கண்டிப்பா வந்து அவர் உண்மையிலே பக்தர். ஆனா அவர் தன்னுடைய ஒன்லி அந்த பௌதீக சேவை என்ன பண்றாரு வந்து தன்னை சூத்ர நிலைக்கு எடுத்துட்டு போயிடுறார் ராமானந்தர். ஓகே, ஐ எம் த லோயஸ்ட் அமங் த மென் ஆஃப் த ஃபோர் காஸ்ட் அப்படின்னா பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரம், இந்த இருக்கிறதுலே லோயஸ்ட் வந்து சூத்ரம் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய நிலையை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கண்ணியமான ஒரு நிலையில இல்லையா. ஒருத்தர் வந்து அந்த ஹியூமிலியேஷன் இல்லையா, தன்னுடைய நிலையை வந்து தாழ்த்திக்கிறாங்கன்னா தன்னுடைய அவர்களுடைய உணர்வு வந்து ஒண்ணு வந்து விளம்பரத்துக்காக சொல்லுவாங்க, அது கண்டிப்பா வெளியே தெரிஞ்சு போயிடும். நடிக்கிறதுக்காக சொல்றதும் வந்து தெரிஞ்சு போயிடும். ஆர்டிபிஷியலா பேசுறது வந்து நம்ம கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா உணர்ந்தறிந்து பேசுறதுல வந்து கண்டிப்பா நாம ஏத்துக்கணும். இங்கே ராமானந்த ராய் வந்து உணர்ந்தறிந்து பேசுகிறார். சோ அதை நாம கண்டிப்பா ஏற்றுக்கணும். மோரா ஸ்பர்ஷேனா கைரீலே கிரஹேன வேதபாயா மோரா தர்ஷன தோமா வேதே நிஷேதாயா. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணன். சூத்திரர்களுக்கு ஒப்பாகக்கூடாது என்று எடுத்துரைக்கும் வேத வாக்கினை கண்டு நீங்கள் அஞ்சவில்லை. வேதங்களின்படி சூத்திரர்கள் சங்கம் தங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ள போதிலும் என்னை தீண்டுவதால் நீங்கள் பாதிக்கப்படவில்லை. பொருளுரை. பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், மாங்கி பார்த்தா வியாபஸ்திரிய ஏபிஷ்யு பாபயோனயக ஸ்ரீயோ வைசாஸ்ததா சூத்ரா தேபியாந்தி பராம் கதீம். பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமசகதியை அடைய முடியும். பாபயோனயக என்றால் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர்கள் என்று பொருள். வேதகாலம் பாகுபாட்டின்படி பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் முதலியோர் சமுதாயத்தின் கீழ்நிலையை சார்ந்தவர்கள் ஆவர். கீழ்நிலை வாழ்வு என்றால் கிருஷ்ண உணர்வற்ற வாழ்வு என்று பொருள். சமுதாயத்தின் உயர்வு தாழ்வுகள் ஒரு மனிதனின் கிருஷ்ண உணர்வின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்றன. பரம்பொருளான பிரம்மனை அறிந்திருப்பதால் பிராமணனான மிக உயர்ந்த தளத்தில் இருப்பவனாக கருதப்படுகிறான். இரண்டாவது ஜாதியான சத்திரிய பிரிவினரும் பிரம்மனை
பிரமனை அறிந்தவர்கள். ஆனால் பிராமணரின் அளவிற்கு அல்ல. வைசியர்களும் சூத்திரர்களும் இறையுணர்வினை தெளிவாக புரிந்து கொள்வதில்லை. ஆயினும் அவர்கள் கிருஷ்ணரின் கருணையினாலும் ஆன்மீக குருவின் கருணையினாலும் கிருஷ்ண உணர்வினை எடுத்துக்கொண்டால் அதற்கு மேல் அவர்கள் கீழ்நிலை ஜாதிகளாக பாபயோனையாக இருப்பதில்லை. தேபி யாந்தி பராம் கதிம் என்று இங்கே தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. வாழ்வின் மிக உயர்ந்த தரத்தினை அடையாதவரானால் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல இயலாது. சூத்திரனாக, வைசியனாக அல்லது பெண்ணாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கிருஷ்ணமுறையில் பகவான் தொண்டில் நிலை பெற்று இருந்தால் அந்த நபரை பெண் சூத்திரன், வைசியன் அல்லது சூத்திரனை காட்டிலும் தாழ்ந்தவன் என்று கருதக்கூடாது. ஒருவன் தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவன் பகவானின் தொண்டில் ஈடுபட்டிருந்தால் அவனை தாழ்ந்த குலத்தை சார்ந்தவன் என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. விஷதே ஜாதி சாமான்யார் சாயாதி நரகம் திருவம் என்று பத்மபுராணம் தடை செய்கிறது. பகவானின் பக்தனை பிறப்பின் அடிப்படையில் எண்ணுபவன் விரைவாக நரகத்திற்கு செல்கிறான். ஸ்ரீ ராமானந்தராயர் சூத்திர குடும்பத்தில் பிறந்தவர் என்ற போதிலும் அவரை சூத்திரராக கருத முடியாது. ஏனெனில் அவர் மிகச்சிறந்த முன்னேறிய பக்தராக இருந்தார். உண்மையில் அவர் தெய்வீக தளத்தில் இருந்தார். அதனால் தான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அவரை அரவணைத்தார். ஆன்மீக பணிவினால் ஸ்ரீ ராமானந்தராயர் தம்மை ஒரு சூத்திரனாக மொழிந்தார். ராஜசேவி விசயி சூத்ராத்மா. ஒருவன் அரசாங்க பணியில் இருக்கலாம், காசு பணத்தை கையாளும் வியாபாரியாக இருக்கலாம், சுருக்கமாக சொன்னால் பௌதீக வாழ்வில் இருக்கலாம். ஆனால் அவன் கிருஷ்ண உணர்வினை எடுத்துக்கொண்டால் மட்டுமே போதும். கிருஷ்ண உணர்வு மிகவும் எளிமையான வழிமுறையாகும். பகவானின் திருநாமங்களை உச்சரித்து பாவ செயல்களை தடுக்கும் நியமங்களை உறுதியுடன் பின்பற்றினால் போதும். அவ்வாறு செய்பவனை அதன் பின்னர் தீண்டத்தகாதவன், விசயி அல்லது சூத்திரன் என்று கருதக்கூடாது. ஆன்மீக வாழ்வில் முன்னேறியவர்கள் அப்பக்தர்களுடன் உறவு கொள்ளக்கூடாது. அதாவது அரசாங்க பணியில் ஈடுபட்டிருப்போர், பௌதீக செயல்களில் புலனுணர்ச்சிக்காக ஈடுபட்டிருப்போர், மற்றவர்களின் தொண்டில் ஈடுபட்டிருப்போர் ஆகியோருடன் சங்கம் கொள்ளக்கூடாது. அத்தகு மனிதர்கள் விசயி பௌதீகவாதிகள் என்று கருதப்படுகின்றனர். இது குறித்து சைதன்ய சந்த்ரோயா நாடகா எனும் நூலில் பின்வருமாக கூறப்படுகிறது. நிஷ்கிஞ்சனஸ்ய பகவத் பஜேனோன்முகஸ்ய பாராம்பரம் ஜிகமிஷோர் பவசாகரஸ்ய சந்தர்ஷனம் விசயீனாம் அதபோ யோஷிதாம் ஹாசந்தஸ்கந்த விச பஷனதோ அபியாசுது. அறியாமையினால் கடலை கடப்பதற்கு நோக்கத்துடன் பக்தி தொண்டை வளர்ப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு எல்லா செயலிலும் முற்றிலுமாக துறந்தவன் ஒரு சூத்திரன். விசையை அல்லது பெண்கள் ஒருபோதும் பார்க்கக்கூடாது, பெண்ணை ஒருபோதும் பார்க்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்பதான் உங்களுக்கு அதை நான் சொன்னேன். அதாவது பிறப்பினால் நாம எந்த வர்ணத்தையவராக இருந்தாலும் இறை பக்தியில் நாம முன்னேற்றம் அடைந்தவர்களா இருந்தா இறைவன் எந்த பயத பாவத்தையுமே பார்க்கறது இல்ல. 9.32 ஸ்லோகா அதாவது சொல்லும் பொழுது இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் லெவல்ல இருக்கிறது யாரு? பிராமணர்கள் இல்லையா? ஸோ தே ஆர் பீன் பார்ன் ஃபார் தட் ஒன்லி. ரிச்சுவலிஸ்டிக் எல்லாமே அவங்க பக்தி பரப்பணும், அதுதான். ஆனா சில சமயங்கள்ல பிராமணர்கள் வேத சாஸ்திரங்களை விற்பனராக இருந்தாலும் பக்தியினுடைய நோக்கத்தை பத்தி அவங்க சொல்றது இல்லை இல்லையா? சோ அப்படிப்பட்டவங்களையுமே முன்னாடி இந்த ஸ்லோகத்துல நான் டிவோட்டிஸ்ன்ட்டு யார் சொல்றாரு? சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு இல்லையா? சோ நம்ம தாழ்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் சூத்திரனாக, இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே சூத்திரர்கள் தான் பிறப்பினால். ஏன்னா ஆவித்தியால் தான் நம்ம இங்க வரோம் இல்லையா? இறைவனை மறப்பதால் நாம் இங்க வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம ஆவித்தியில இருக்கோம். அதனால நம்ம இரஸ்பெக்டிவ் ஆஃப் எனி காஸ்ட் நாம சூத்திரர்கள் தான். ஆனா பிறப்பினால நம்ம இப்போ நிறைய கேட்டகரிஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த கேஸ்ட் இந்த கேஸ்ட் எல்லாமே இருக்கு. ஆனா ஜெனரல் கேட்டகரி நாம சூத்திரர்கள். ஏன் 9.32ல அவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்குன்னா, பிராமணர்களுக்கு வாய்ப்பு உண்டு அவங்களுடைய அதாவது நிலையை உணர்வதற்கான வாய்ப்பு. வேத சாஸ்திரங்கள் அவங்க விற்பனரா இருக்கிறது. எனி ஒன் ஹூ பர்ஃபார்ம்ஸ் இந்த பிராமணிக்கல் இந்த கல்ச்சரை ஃபாலோ பண்றவங்க
அவங்க சூத்திரரா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், இல்லையா, அல்லது வைஷ்யனா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணா they will be never considered to the low level. ஏன் வைஷ்யர்களையும் அதாவது பெண்களையுமே சூத்திரர்களையுமே வந்து லோவா சொல்லப்பட்டிருக்குனாக்கா, இந்த இடத்துல நம்ம இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால ஆளப்படுபவர்கள், இதுல எந்த வித்தியாசம் கிடையாது இல்லையா. பிராமணர்கள் சத்துவ குணத்தால ஆளப்படுபவர்கள், வைஷ்யர்கள் சத்திரியர்கள் வந்து பிராமணர்கள் வந்து சத்வம், அடுத்து சத்திரியர்கள் வந்து ரஜோகுணம் இல்லையா. அந்த ஒரு மோட் ஆஃப் ஃபேஷன்ல வந்து, ஏன்னா அவங்க நாட்டை ரட்சிக்கணும் அந்த குவாலிட்டி. வைஷ்யர்கள் வந்து அதாவது என்னது ரஜோ மற்றும் தாமசிக் குணத்தினுடைய காம்பினேஷன். சூத்ரர்கள் வெறுமனே தமசிக் குணத்துல இருப்பாங்க. சோ பெண்களும் வந்துமே லெஸ் இன்டெலிஜென்ஸ், இது உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன்னா இட் இஸ் பேஸ்ட் ஆன் த சப்ஸ்டன்ஸ் இன் த பிரெயின் இல்லையா. ஈவன் சயின்டிபிக்கா கூட நமக்கு வந்து we are in the very very less, அதாவது பெண்களுக்கு. ஆனா நம்ம கிட்ட ஒண்ணு குட் குவாலிட்டி என்னன்னா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உண்டு பெண்களுக்கு இல்லையா. எடுத்துரைச்சா ஏத்துக்குவோம், தட் உண்டு நமக்கு. இவந்தோ நமக்கு இன்டெலிஜென்ஸ் லெவல் பை பர்த்தே நமக்கு கம்மியா இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் ஜாஸ்தி. அதனால்தான் நீங்க பக்தி கல்வில பாத்தீங்கன்னாக்கா 1000 பேர்ல பாத்தீங்கன்னாக்கா அதுல 900 people பெண்களா தான் இருப்பாங்க, 100 பேர் தான் ஆண்கள் இருப்பாங்க. ஏன்னா அவங்க சீக்கிரமா அக்செப்டன்ஸ் வராது அவங்களுக்கு. தட் இஸ் தேர் டிராபேக். நமக்கு இருக்கக்கூடிய டிராபேக் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிராபேக் வந்து நமக்கு பாசிட்டிவ். தட்ஸ் ஹவ் இட் இஸ் பேலன்ஸ்ட். ஸோ அதனால வீட்டுல வந்து ஆணுடைய இது வந்து ரூலிங் எதற்கு இருக்கணும்னா தேர் இன்டெலிஜென்ஸ் லெவல் வந்து ஜாஸ்தி இல்லையா. ஸோ பெண் என்பவள் வந்து இன்டெலிஜென்ஸ் கம்மியா இருந்தாலும் அவள் வந்து ஷீ இஸ் ஏபிள் டு அட்டாச் இல்லையா. அவள் வந்து அந்த அதாவது உணர்வுகளால வந்து அவள் வந்து, ஏன்னா 10 மாசம் குழந்தைய வந்து வயிற்றுல சுமக்கிறவ பெண் தான். ஸோ அந்த இயல்பிலேயே வந்து நமக்கு அந்த எமோஷனல் இது உண்டு. இதெல்லாமே இயற்கை, இதெல்லாம் தவறுகள் கிடையாது. எதையுமே நம்ம எந்த தாற்பயத்தையுமே தவறு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு இல்லையா. காரணமின்றி எந்த ஒரு செயலுமே நடக்காது இல்லையா. நம்முடைய பிறப்பு ஏன் ஆணுக்கு ஏன் அந்த மாதிரி குவாலிட்டிஸ், பெண்ணுக்கு ஏன் இந்த குவாலிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணி போனாதான் இந்த இடத்துல இருவருமே பக்குவம் அடைஞ்சு இறைவனுடைய நிலையை அடைய முடியும் இல்லையா. அதற்காக தான் இந்த காம்பினேஷனே. இதை நாம புரிஞ்சுக்கணும், அதை வந்து நம்ம தவறான கண்ணோட்டத்துல எடுத்துட்டு போகணும் இல்லையா. ஸோ இந்த ஸ்லோகமே நிறைய வாட்டி இந்த ஸ்லோகம் கிளாஸ்ல 18 daysல எடுத்துரைக்கும் பொழுது எஸ்பெஷலி பிரபுஸ் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ரொம்ப கஷ்டம். பீயிங் ஏ விமன் நான் எடுத்துரைச்சா நீங்க யாருமே அஃபெண்டிங்கா வந்து எடுத்துக்க மாட்டீங்க. இதே ஒரு ஆண் இந்த இடத்துல உட்கார்ந்து அது வந்து இது வந்து NND பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் வெரி பிகினிங்ல அவர் இதை எனக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இட் இஸ் வெரி வெரி டஃப் மாதாஜி டு ஸ்பீக் தேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இஸ் பேசிக்கலி ஏ மேல் இல்லையா. ஆணாக இருக்கும் பொழுது பெண் வந்து கம்மி அப்படின்னு சொன்னாக்கா உடனே வந்து மேல் சாவனிசம் அப்படின்ட்டு எடுத்துக்குவாங்க இல்லையா, ஆண் ஆதிக்கம். அதனாலதான் அவர் அப்படி பேசுறாரு. அதோட தாற்பயத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றது கிடையாது. இதுல எந்த தவறும் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய குறித்தான ஒரு கேட்டகரைஸ்டு லிவிங் என்டிட்டி இல்லையா. ஆணுக்கு இந்த குவாலிட்டிஸ், பெண்ணுக்கு இந்த குவாலிட்டிஸ், நாம தான் சுமக்க முடியும், அவங்களால சுமக்க முடியாது. இதெல்லாமே இறைவனுடைய படைப்பு. இதெல்லாமே 24 பண்புகளால் ஆனது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஆன்மாவில வந்து எந்த மாற்றம் கிடையாது. ஆனா நாம செய்த கர்ம பலன் இல்லையா, என்ன உணர்வுகளை கொண்டு நாம வந்து மரணித்தோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த ரூபத்தை கொண்டுதான் நம்ம வருவோம். நான் மரணிக்கும் பொழுது நம்முடைய மனைவி இல்லையா, குட் குவாலிட்டிஸ், என்னுடைய மனைவி எனக்கு கடைசி வரைக்கும் சேவகம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சோ அந்த ஒரு உணர்வு கொண்டு ஒருவேளை நான் வந்து மறுபிறவி எடுக்கணும்னு எனக்கு ஒரு விதி இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி அடுத்த பிறவி நான் பெண்ணாகத்தான் பிறப்பேன். தட் இஸ் ட்ரூ. சோ ஏன் நம்ம இந்த உடலை ஏற்கிறோம் இல்லையா. சோ மரணிக்கும் பொழுது ஜடபாரதர் பரத மகாராஜா அந்த என்னது மான வந்து நினைச்சுட்டே போனார் இல்லையா, கடவுளை நினைக்கல. அதனால அடுத்த பிறவி அவர் மானாக பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். சோ நம்ம எந்த உணர்வுகளை கொண்டு போகின்றோமோ அதனாலதான் இந்த ரூபம் வருது. அப்ப ஏன் என்ன ஆணா படைச்சார், ஏன் என்ன பெண்ணா படைச்சார், நான் ஏன் லெஸ் இன்டெலிஜென்டா இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் எல்லாம் நிறைய வரும் இல்லையா. இந்த கேள்விகள் எல்லாமே இதற்கு மூல காரணம் நாம தான்.
இன்னொரு உடலை வந்து நம்ம எந்த உடலை ஏற்கணும்ன்றது வந்து நம்ம கர்மங்கள் நிர்ணயிக்கிறது. சோ அப்போ மூல காரணம் யாரு? நாம தான். ஸோ வாட் எவர், இப்போ வந்து ஒரு அடுப்புல நம்ம என்ன பண்றோம், குக்கர் வைக்கிறோம், எண்ணெய் ஊத்துறோம், கடுகு போடுறோம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இல்லையா, ஸோ கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் போடுறது இல்லை இல்லையா, தக்காளி என்ன போடுறோமோ அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே பக்குவமான முறை, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம், இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சு ஒரு சாம்பாரை வந்து நம்ம தாளிக்கிறோம்னா அப்ப அந்த சாம்பாரினுடைய மனம் எந்த பக்குவத்துல நம்ம செய்யறோம் அதை பொறுத்துதான் அதனுடைய ருச்சி இருக்கும் இல்லையா. அது போல நாம என்ன மாதிரியான குணாதிசயத்தை கொண்டு ஒரு செயலை நாம செயல்கிறோமோ அதே குணாதிசயத்துலதான் நம்முடைய விளைவுகளை நாம அந்த அந்த குணாதிசயத்தினுடைய விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம். ஒரு செயலை நம்ம சத்துவத்திலையும் செயல்படலாம், ரஜோலையும் செயல்படலாம், தாமசிக்கிலையும் செயல்படலாம். சோ அப்ப சத்துவத்துல செய்தா நம்ம மேன்மையான நிலைக்கு போகிறோம், ரஜோல செய்தா அதே மீண்டும் மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், தாமசிக்ல செய்யும்போது இழிவான பிறவிக்கு நாம தள்ளப்பட்டு இல்லையா. சோ இப்படி நம்ம ஏன் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தை இறைவன் என்ன சொல்றாரு இந்த இடத்துலன்னா, நான் யாரையுமே பேதபாவம் பார்க்கறது கிடையாது இல்லையா. யார் எந்த நிலை இருந்தாலும் எனக்கு, அதாவது என்னிடத்தில் பக்தி கொண்டு அவர்களுடைய திருத்தொண்டை அவர்கள் ஆற்றினால் இல்லையா, அவர்கள் ஆற்றக்கூடிய திருத்தொண்டை வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆற்றினால் அதுவே தூய பக்தி. அவர்கள் என் நிலையா இருந்தாலும் நான் அவங்க ஏத்துக்குவேன் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் தான் இறைவன் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. சோ ஆனா ஏன் ஸ்பெசிபிக்கா வைஷ்யா, ஏன் இந்த இடத்துல சத்ரியா சொல்லல, ஏன் பிராமணா சொல்லல? So the expectation of Brahmana and Kshatriya is already, they are in the higher level. அவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க மிஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் அடுத்து இந்த பிறவிதான் வருவாங்க. there is no guarantee for them. ஆனா அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க சுலபமா அக்வயர் பண்ணிக்கலாம், அவங்க அதை உபயோகப்படுத்திக்கலாம், இந்த பிறவியை உபயோகப்படுத்திக்கலாம் இல்லையா. அதனாலதான் இந்த இடத்துல சொல்லல. இவங்க எல்லாம் உபயோகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு இல்லையா. உழைப்போர்கிட்ட போயிட்டு நீ வந்து உட்காந்து ஜபம் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா அவங்க பண்ணுவாங்களா? எனக்கு அங்க போனா 100 நாள் வேலை போனா எனக்கு வந்து 300 ரூபாய் கொடுப்பாங்க, நீ உட்காந்து மகாமந்திரத்தை சொல்லுன்னு சொன்னா நான் எங்க சொல்றது, அதனால எனக்கு என்ன பைசா வருமானா கண்டிப்பா கேட்க மாட்டாங்களா? கண்டிப்பா கேட்பாங்க இல்லையா. சோ இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவங்களை வந்து புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ அந்த அந்த நிலையில இருந்தாலும் சில பேருக்கு வந்து ஒரு குருனுடைய அனுகிரகம் கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவங்க வந்து எப்படி மிருகாரிக்கு நாரதமான முனிவருடைய அனுகிரகம் கிடைச்சதோ அந்த மாதிரி கிடைச்சதுன்னா அவனும் ஒரு தூய பக்தராங்க. அவன் இன்னும் சண்டாளம், சூத்திரனை காட்டிலும் இன்னும் இழிவான பிறவி அவன். நாரத மகரிஷியினுடைய அனுகிரகத்தை பெற்று அவன் மேன்மையான நிலத்தையே அடைஞ்சிட்டான் இல்லையா. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த தாத்பரியமே இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நாம தவறான ஒரு கண்ணோட்டத்துல இருந்து நாம இதை நோக்கக்கூடாது. ஓகே, ரைட் இன்ஃபர்மேஷன், ரைட் டைரக்ஷன், அப்படிதான் எடுத்துட்டு போகும். ஏன் இங்க இப்படி பேசப்பட்டிருக்க, ஏன் இறைவன் நம்மளை வந்து பாகுபாடு பண்ணார் அப்படிலாம் நினைக்க கூடாது. எல்லாத்துக்கும் மூலக்காரன் நாமளே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இறைவன் மீது நாம வந்து அதாவது அவர் மீது தவறு பண்ண சொன்னோம்னா அது தவறு இல்லையா. பத்ம புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, விஷயி அப்படின்னாலே பௌதிகவாதி. இது நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம் இல்லையா. சோ விஷயி, சோ அது பின்னாடி இந்த இடத்துல வருது பாருங்க, சூத்ரா அரே விஷய், விஷயின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியலிஸ்டிக் பர்சன். ஓகே, சோ விக்ஷதே ஜதி சமா சாமயந்தி யதி நரகம் துருவம், அதாவது a person goes to hell, நரகத்துக்கு போவான் சீக்கிரமாவே எப்பன்னா when he considers the devotee of the Lord in terms of the birth. பிறப்பினால இறைவனுடைய பக்தரை வந்து நாம எடை போட்டோம்னா, இப்ப பிராமணர்கள் வந்து ராமானந்தராய வந்து சூத்ரன் என்று தெரியும், பிறப்பினால் சூத்ரன். ஆனா அவருடைய உண்மையான பக்தன் இல்லை, அவங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த ஞானம் இல்லை அவங்களுக்கு. அதனால்தான் அவங்க வந்து நான் டிவோட்டி கேட்டகரியில உட்கார வச்சார். யாரு? சைத்தன்ய மகாபிரபு. அவங்க நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னாலும் யாருமே நம்ம ஜட்ஜ்மெண்டல் பண்ணவே கூடாது. ஒருத்தருடைய பக்தி இவ்வளவுதான், அவங்க இப்படிப்பட்ட பக்தி தான் பண்றாங்க, ஒண்ணுமே தெரியல அவங்களுக்கு இல்லையா, அப்படின்லாம் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்டல் பண்ணவே கூடாது. ஒருவருடைய பக்தி வந்து எவ்வளவு லெவல் இருக்குன்னு இறைவனுக்கு தெரியும். நாம அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகவே கூடாது. அவங்களும் ஏதோ பக்தி பண்றாங்களா அப்படின்னா அதை கண்டு நாம ஆனந்திக்கணும், இன்னும் அவங்க நல்லா பக்தி பண்ணட்டும் அப்படிங்கிற பிரேயர்ஸ் நம்ம பண்ணணும். இந்த ஒரு நிலை வரணும் இல்லையா. சோ இன் ஷார்ட் பார்க்கும்போது ஒன்லி ஒன்
No one need only chant the holy names and strictly follow the principles. அவ்வளவுதான். So in this way யாருமே வந்து untouchable கிடையாது. ஒருத்தர் இந்த நிலையில போனாங்கன்னாக்கா, இந்த மார்க்கத்துல போனாங்கன்னா அவங்க வந்து தீண்டத்தகாதவர்கள் கிடையாது. தீண்டத்தகாதவர்கள் யாரு? ஃபுல் பௌதிகவாதி தான் தீண்டத்தகாதவர். So one who has advanced in spiritual life should not associate. அதான் பக்தர் இல்லாதவர்களோட நம்ம அசோசியேஷன் ரொம்ப அவங்களுடைய சுபாவம் எல்லாம் நமக்கு அடிக்கும் இல்லையா? ஒண்ணு அவங்கள நாம கன்வெர்ட் பண்றதுக்கான கெப்பாசிட்டி வளர்த்துன்னு இருக்கணும். அப்ப நம்மளால அவங்க கிட்ட மிங்கிள் பண்ண முடியும். இன்டென்ஷன் என்ன? அவங்களையும் பக்தராக்கணும்ன்ற அந்த இது. இதுல ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. So a person who is seriously engaged in cultivating devotional service with the view of to cross the ocean of nuisance அப்படின்னா, இந்த பௌதீக கடலை வந்து கடந்து செல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ரொம்ப சீரியஸா வந்து பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்காரு. So and who has completely abandoned all materialistic activities அப்படின்னா, அவங்க வந்து பலன் கருதும் செயல்கள், பௌதீக செயல்கள்னா பௌதீக செயல்களுடைய பலன்களை எதிர்பார்க்காம பௌதீக செயல்களில் ஈடுபட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து should never see a சூத்ரா or விஷய அரே உமன் அப்படின்னா, அவங்க எந்த நிலையில இருந்தாலுமே, அவன் சூத்ரனா பிறந்திருக்கலாம், ஒரு பெண்ணா பிறந்திருக்கலாம், ஒரு வைஷ்யாவா பிறந்திருக்கலாம், எந்த நிலையா இருந்தாலும் அதை கண்டிப்பா பார்க்கக்கூடாது. என் நிலையாயினும் அவர்களை நாம பக்தர்கள் என்ற நிலையில எடுத்து. ஓகே, நீங்க படிச்ச அந்த சென்டென்ஸ் வந்து ஃபார்மேஷன் வந்து கரெக்ட் கிடையாது. ஸோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கு நான் இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாரூபிய கிருபா சிந்துபியே வச்ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम